வன்மத்தை நாம் யார் மீது வைத்திருந்தாலும் அது நமக்குதான் தீமையை கொண்டு வந்து சேர்க்கும். நம்முடைய சிரிப்பையும் அழகையும் கொள்ளும் சினத்தை விட பகையாளி வேறு ஒன்று உண்டோ? தன்னை ஒருவன் காத்துக்கொள்ள விரும்பினால் அவன் முதலில் சினத்தை காக்க பழக வேண்டும். இல்லையென்றால் அந்த கோபமே அவனை கொன்றுவிடும். சினம் நம்மை மட்டும் கொல்லாது, நம்மை சேர்ந்தவர்களையும் சேர்த்தே கொள்ளும். கோபத்தை நாம் ஒரு பொருளாக மதித்தால் அது நமக்கு கேடினையே கொண்டு வந்து சேர்க்கும். ஒருவர் நமக்கு இன்னாதது பல செய்தாலும் நாம் கோபம் கொள்ளாது இருப்பதே நன்றாகும். எவன் ஒருவன் கோபத்தை விட்டொழித்தவனாக இருக்கின்றானோ அவன் வாழ்க்கையில் நினைத்ததை உடனே அடையும் வல்லமையை பெறுகின்றான். ஒருவன் கோபப்பட்டால் அவன் இறந்ததற்கு சமமாகும். அதுவே அவன் கோபத்தை துறந்தவனாக இருந்தால் அவன் துறவிக்கு சமானமாகும். திருக்குறள். வெகுளாமை. திருவள்ளுவர்.